ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெல்சா பிஜின் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேர்ட்ஸ்க்கு வந்து துளசி வச்சுட்டு இருந்தோம். தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் போய் எப்படியோ வாங்கிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம கடையில் தான் வாங்குகிறோம். ஆக்சுவலாக இயற்கையாக வந்து கிடைக்கல. எங்கள் ஏரியாவில் சுற்றிலும் பில்டிங்காக இருக்கனால கிடைக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துளசி வைக்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் துளசி எடுத்துக்கணும். வேறு எதுவும் அதிகமாக போடாதீங்க, கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் பேர்டு வந்து ஹெல்த்தியாகவே இருக்கும். இல்லைன்னா ரொம்ப போட்டிங்கன்னா டயரியா ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பேர்டு சிக்காகிறதுக்கு இருக்குது. இது வந்து டிவார்மிங்காக யூஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் இவ்வளோ தான் போடணும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்லாம் வந்து சாப்பிடும். அதே மாதிரி நம்ம காக்டெயிலும் வந்து சாப்பிடுவாங்க. மெயினாக வந்துட்டு இது வந்து ப்ரீடிங்க்கு நீங்கள் போடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து கொடுத்தணும். பார்ட் ஆக்சஸ் பண்ணோன்னே நீங்கள் வந்து போட்டுருங்க. அப்புறம் எக் லே பண்ணதுக்கப்புறம் போடாதீங்க. வந்து அது வந்து டீஹைட்ரேட் ஆயிரும். அதே மாதிரி வந்துட்டு முட்டை வந்து உங்களுக்கு சரியா லே பண்ணாது. கொஞ்சமாவே கொடுங்க, நிறையா கொடுக்காதீங்க. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு வந்து நிறையா கொடுத்தீங்கன்னா டயரியா போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு சில பேர்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. பார்த்து கவனமாக கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டுமே சாப்பிடும். நம்ம இதில் மெயினாக வந்து காக்டெயிலு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம் தாராளமாக. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் வராது. கொஞ்சமாகவே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பேர்டு பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டும் சாப்பிடும். மேலே இருக்க அந்த ஒரு பேர்டு சாப்பிடாது, ஏன்னா அது வந்து பழக்கலை. இப்போ வந்து அது மித்தது சாப்பிட்றத பார்த்து தான் இதுவும் சாப்பிடும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பேர்டு எது வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.